மழை வருமா வராதா என்பதை பொதுவாக எல்லாருமே வானத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான் வழக்கம். ஆனா ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் வானத்தை பார்க்காம அங்க இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு தெரிஞ்சுக்குவாங்களாம். அதிசயங்கள் நிறைந்த நம்மை வேக்க வைக்கக்கூடிய விடை தெரியாத அந்த அற்புதம் கான்பூர்ல இன்றும் நிகழ்ந்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த கோவில் எது? எப்படி இந்த கோவிலை வைத்து மக்கள் மழை வருமா வராதா என்பதை அறிந்து கொள்கிறார்கள் என்பதனை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த வீடியோவினுடைய இறுதியில உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைக்கும். ஆமாங்க, மழை வருமா வராதா அப்படிங்கறத முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய அதிசய கோவில் தான் அது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் அமைந்திருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ ஜெகநாதர் ஆலயம் தான் அது. சுமார் 1000 வருடங்கள் பழமையான இந்த கோவிலின் மேற்கூரையிலிருந்து வருடா வருடம் திடீர்னு நீர் சொட்டுமா. அதன் மூலம் அடுத்த 7 நாட்கள்ல அங்கு மழை பெய்ய உள்ளது என்பதை அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்களாம். மேலும் அந்த வருடம் எவ்வளவு மழை பெய்யும் என்பதையும் அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்களாம். பொதுவாகவே நம்ம பகுதிகளில் குறிப்பிட்ட வருடத்தில் பெய்ய வேண்டிய ஒரு மழையினுடைய அளவு குறைஞ்சது இல்ல மழையே இல்லாமல் போவது ஆகிய காரணங்களை முன்னிட்டு கிராம மக்கள் சுவாமிக்கு பொங்கல் வைப்பது, மண்சோறு சாப்பிடுவது போன்ற நம்பிக்கை சார்ந்த முறைகளை கடைபிடிப்பது வழக்கம். வருண பகவானின் அருளை பெறுவதற்கு அமிர்தவர்ஷினி என்ற ராகத்தை சங்கீத வல்லுநர்கள் அல்லது வாத்திய கலைஞர்களை கொண்டு நதிக்கரை இல்ல கடற்கரையில இசைக்க வைப்பதும் பல நேரங்கள்ல நடக்குது. வர்ஷினி அப்படின்னா மழையை பொழிபவள் என்ற பொருள். அமிர்தவர்ஷினி என்றால் அமுத மழையை பொழிபவள் என்று அர்த்தம். இந்த ராகத்தை இசைத்தா மழை வரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல கூட பிரம்ம தீர்த்த குளத்துல சிறப்பு வருண பூஜை நடைபெற்றிருக்கு. தஞ்சாவூர் பெரிய கோவில்லையும் வருண பகவானுக்கு மழை வேண்டி சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை கூட காண்பிக்கப்பட்டிருக்கு. திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்துல கூட மழை வேண்டி வருண யாகம் மற்றும் அசுர ஹோம யாக பூஜைகள் கூட நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, அக்னி நட்சத்திரம் படத்துக்காக அமிர்தவர்ஷினி ராகத்துல தூங்காத விழிகள் 2 என்ற பாடலுக்கு இசையமைச்சிட்டு இளையராஜா வெளியே வரும்போது மழை பெய்ததாக கூட ஒரு செய்தி இருக்கு. அந்த ராகத்தை முறையா பாடினா மழையையே வர வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது எதுவுமே இல்லாம கான்பூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ ஜெகநாதர் கோவில் மூலம் அறியப்படும் மழை பற்றிய குறிப்புகள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பெரிய உதவியா இருக்காம். அதன் அடிப்படையில தான் அவங்க விதை விதைப்பது, அறுவடை உள்ளிட்ட விவசாய பணிகளை கூட மேற்கொள்றாங்களாம். கோவிலுக்குள்ள எப்படி மழை பெய்யுது என்பது இன்று வரை புரியாத புதிராகவே இருந்துட்டு வருது. இந்த கோவில் எப்போது யாரால கட்டப்பட்டது என்பது தெரியல. ஆனா 11ஆம் நூற்றாண்டில் கடைசியாக இந்த கோவில் புனரமைக்கப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலின் சுற்றுச்சுவர் 14 அடி தடிமன் கொண்டதாம். வழக்கமாக எந்த கோவிலிலும் இது போல அமைக்கப்படுவதில்லையா. இந்த கோவில் முற்றிலும் சுண்ணாம்பு கற்களால கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதத்தில் நடைபெறக்கூடிய தேர் திருவிழா சமயத்துல கோவிலினுடைய மேற்கூரையில நீர்த்துளிகள் உருவாக்குமா. அந்த நீர்த்துளிகள் உருவாகக்கூடிய விதத்தை கணக்கில் கொண்டு அந்த வருடத்தினுடைய மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொள்வார்களாம். தேர் திருவிழா சமயத்துல கோவிலின் மேற்கூரையில் வெறும் ஈரப்பதம் மட்டும் இருந்தா மழையினுடைய அளவு சாதாரணமா இருக்கும் அப்படின்னும், நீர்த்திவிளைகள் உருவாகி நின்றால் நல்ல மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னும், நீர்த்திவிளைகள் உருவாகி கீழே சொட்டு சொட்டாக விழுந்தா அந்த வருடத்துல பெரிய மழை பெய்யும் அப்படின்னும் அந்த பகுதி மக்களால நம்பப்படுது. இதில் உள்ள அதிசயம் என்னவென்றால், கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக அந்த நம்பிக்கைக்கு மாறாக மழையின் அளவுகள், பொய்யான சம்பவங்கள் எதுவுமே இதுவரை நடைபெறவில்லை என்பதுதான். இதனை அந்த பகுதியில் உள்ள மக்களும் கோவில் பூஜை செய்பவர்களும் குறிப்பிடுறாங்க. ஈரப்பதம் அல்லது நீர்த்திவளைகள் எதுவுமே தோன்றல அப்படின்னா அந்த வருடத்துல மழை இருக்காது என்பதும் ஆச்சரியமான ஒன்றா இருக்கு. பொதுவா மழை பெய்வதற்கு 1 வாரம் முன்பாகவே இந்த அறிகுறிகள் தென்பட தொடங்குமா. மழை வருவதை கணிக்கும் இந்த கோவிலின் மர்மங்கள் இதோட முடியல. மழை நின்ற உடனே கோவிலினுடைய மேற்கூரை உட்புறமாக முற்றிலுமே காய்ந்து விடுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த கோவில்ல யார் மூலவர், என்னென்ன கடவுள்கள் இந்த கோவிலுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த கோவிலில் லட்சுமணர், மகாவிஷ்ணு, சந்திரன், சூரியன் ஆகியோரின் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. மூலவர் ஜெகநாதர் சிலை 6 முதல் 7 அடி உயரம் கொண்டதாம். இது கருங்கல்லால செய்யப்பட்டதாகவும்
ஜெகநாதரின் இரு புறங்களிலும் சுபத்ரா தேவி மற்றும் பாலபத்ரா மகாவிஷ்ணு தசாவதார கோலங்களும் கருங்கல்லால செதுக்கப்பட்டிருக்கான். மிக அரிதான பஞ்சமுக விநாயகர் சிலையும் இந்த கோவில்ல உள்ளது. 100 அடி ஆழம் கொண்ட கிணறு ஒன்றும் இந்த கோவில்ல இருக்கான். இந்த கோவிலினுடைய உச்சியில அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வட்ட வடிவமைப்பு எந்த உலோக கலவையால உருவாக்கப்பட்டது என்பதை இதுவரைக்குமே கண்டுபிடிக்க முடியலையா. பத்மநாப சுவாமி உள்ளிட்ட மகாவிஷ்ணுவின் 24 அவதாரங்களை இந்த கோவிலில் அமைந்துள்ளன. கோவிலின் உள்ளே உள்ள ஜெகநாதர் சிலையில பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணுவின் 24 அவதாரங்களையும் பார்க்க முடியுமா. மகாவிஷ்ணு என்று அழைக்கப்படக்கூடிய திருமாலின் 10 அவதாரங்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாம மேலும் 14 அவதாரங்களை திருமால் எடுத்திருக்காரு. இந்த 24 அவதாரங்களில் கலியுகத்தில் அவதரிக்க இருக்கக்கூடிய கல்கியின் திருவுருவமும் கோயில்ல இருக்கான். அந்த கோவிலில் அசோகர் காலத்துல ஸ்தூபி வடிவத்தில் இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது போன்ற அமைப்பு இந்த பகுதியில வேறு எங்குமே இல்லையா. அதோடு கோவிலின் மேற்கூரையில் உள்ள சக்கர வடிவ அமைப்பில் மின்காந்த சக்தி இருப்பதால் மழை காலங்கள்ல ஏற்படக்கூடிய இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களால் ஒருவர் கூட பாதிக்கப்பட்டதில்லை அப்படின்னு சொல்றாங்க. வித்தியாசமான கட்டமைப்பு கொண்ட இந்த மழை கோவில் இப்போது அந்த மாநில தொல்பொருள் பாதுகாப்பு துறையின் கட்டுப்பாட்டுல இருந்துட்டு வருது. அதன் ஆராய்ச்சியாளர்கள் உள்ளிட்ட பலரும் கோவிலின் மேற்கூரையில உருவாகக்கூடிய நீர்த்திவளைக்கான அறிவியல் பூர்வமான காரணத்தை அறிய முயற்சி மேற்கொண்டுட்டு வராங்க. ஆனா இதுவரையிலும் யாராலும் அதை பற்றிய மர்மத்தை கண்டறிய முடியல. மகாவிஷ்ணு என்று அழைக்கப்படக்கூடிய திருமாலின் 10 அவதாரங்கள் முக்கியமானதா சொல்லப்படுது. அதுல அந்த 10 அவதாரங்கள் நமக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மன், வாமனன், பரசுராமர், ராமர், பலராமன், கிருஷ்ணன் ஆகிய 9 அவதாரங்களை எடுத்திருப்பதாகவும் 10வது அவதாரமான கல்கி அவதாரத்தை கலியுகத்தில் முடிவில எடுப்பார் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த 10 அவதாரங்களை தவிர்த்து மேலும் 14 அவதாரங்களை திருமால் எடுத்திருக்காரு. அந்த 14 அவதாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயக்ரீவர், இருது மன்னன், நவநாராயணன், மோகினி, தத்தாத்ரேயர், தன்வந்திரி, ஜனகர், நாரதர், குப்தர், அம்சவர்தனர், ரிஷபர், கபிலர், வியாசர், யக்ஞர் போன்ற அவதாரங்கள் தான். மேலும் இந்த மர்ம கோவிலை கட்டியது யார் என்பதும் இன்று வரைக்கும் மர்மமாகவே உள்ளது.